வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி நம்ம டெண்டர் கட்ஸில் ரெடி டு குக்கில் வந்து செட்டிநாட் சிக்கன் 65 தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ஜிஎஸ்டியும் சேர்த்து ₹119க்கு 250 to 260 கிராம்ஸ் அளவுக்கு சிக்கன் இருக்க மாதிரி தாங்க வாங்கியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு அவங்களே வந்து மேரினேட் பண்ணி இந்த சிக்கன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பேக்கில் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணால் மட்டும் போதும். ஸோ அது பாருங்கள், இந்த மாதிரி தான் அந்த பீசஸ்லாம் வந்து பார்க்க வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மேரினேட்டட் சிக்கனை வந்து ஆட் பண்ணி அப்படியே வந்து ஃப்ரை பண்ண வேண்டியதான். ஸோ வந்து இவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் வந்து வெறும் வந்து ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு இப்படி வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்து ஃப்ரை பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவே செமையாக தான் இருந்துச்சு. ஸோ வேணும்னா வந்து நாங்கள் சாப்பிடும்போது பர்சனலாக வந்து இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை இன்னும் சாஃப்ட் ஆக்கிறதுக்கு வந்து வேணுன்னா அதில் வந்து 1 கப் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணி அதை 8 to 10 மினிட்ஸ்க்கு வந்து குக் பண்ணால் இன்னும் சாஃப்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.